Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான சுவையான ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். சூடானதும் 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம், 5 மிளகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா சிவந்து வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பச்சை வாசனை போக நல்லா வணங்கி வரணும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2, ஒரு 4-5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாயோட காரம் தான் இந்த குருமாவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும், அதனால் மிளகாய்த்தூள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சுருண்டு வணங்குற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு வணக்கி விடுவோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போக இந்த தக்காளி வெங்காயம்லாம் இன்னும் நல்லா சுருண்டு வணங்குற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வணக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா வணங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கை இது போல் பொடியாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவரோட நல்லா இந்த உருளைக்கிழங்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க இந்த எண்ணெயிலேயே. இப்போ இதுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணுங்கள். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நல்லா பச்சை வாசனை போக ஒரு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நல்லா காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வெந்துட்டுருக்க கேப்பில் ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணி உங்களுக்கு குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துருங்க. உங்களுக்கு உப்பு போதுமானு செக் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு விசில் மட்டும் விடுங்க போதும். இப்போ ஒரு விசில் வந்துச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் சூப்பராக நம்மளுக்கு குருமா நல்ல எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் வாசனைக்காக பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான சுவையான குருமா ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் ஒரு விசில் விட்டால் மட்டும் போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.